ப்ரப்போஸ் பண்ண வெயிட்டிங்கா? இல்ல இந்த வேலண்டைன்ஸ் டேல ப்ரப்போஸ் பண்ண லவ்வரை தேடிட்டு இருக்கீங்களா? யார் எனக்கு லவ் தருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? லவ் கொடுக்க ஒருத்தர் இருக்காரு. அவர் அன்பு ஒரு நாள் ஆஃபர்லாம் இல்ல. சாக்லேட் மாதிரி உருகி போறதும் இல்ல, ரோஸ் மாதிரி வாடி போறதும் இல்ல. நாம புரிந்து கொள்ளாத போதும் நம்மளை விட்டு போகாத அன்பு. நம்ம பெர்ஃபெக்டா இல்லாத போதும் நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லுவ அன்பு. நம்ம கண்ணீரை பார்த்து சிரிக்காத அன்பு. நம்ம விழுகிறப்போ எழுந்துடுன்னு கையை பிடிச்சு தூக்கும் அன்பு. அதுதான் இயேசுவின் அன்பு. சிலுவையில சிந்தின புனிதமான ரத்த அன்பு. உலகம் கண்டிஷனோட லவ் கொடுக்கும், ஆனா இயேசு சிலுவையில எந்த கண்டிஷனும் இல்லாம அவரோட உயிரையே நமக்காக கொடுத்தாரு. இந்த வேலண்டைன்ஸ் டேல நீங்க தனியா இல்லைன்னு உங்களுக்கு நினைவூட்ட வர மெசேஜ் தான் இது. உங்களை எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு செய்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த காதலன் தான் இயேசு. அவரோட அன்பு never dies. Jesus loves you. அவர் லவ் அக்செப்ட் பண்ணுவியா?